ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி ஒன்று சொல்ல போகிறேன். இந்த ஸ்டோரி கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஒரு கிளாஸில் சயின்ஸ் டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட கொஷின் கேட்குறாங்க. நம்ம இப்போ யூஸ் பண்ணுற காரில் எல்லாம் ஏன் பிரேக் வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ஸ்பீடை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு, அப்புறம் மோதாமல் இருக்கிறதுக்கு, அந்த மாதிரி நிறைய பதில் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஆன்சர்ஸ் எல்லாமே கரெக்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டீச்சரே ஆன்சரை சொல்கிறாங்க. கார் இப்போ போகிற ஸ்பீடை விட இன்னும் ஸ்பீடாக போகிறதுக்காக தான் அந்த பிரேக் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அப்படியே டீச்சரோட ஆன்சரை அப்படியே பார்க்குறாங்க. மறுபடியும் அந்த டீச்சர் சொல்கிறாங்க, அந்த பிரேக் இருக்கிறதுனால தான் அந்த பிரேக் போட்டதுக்கப்புறமா அந்த ஆக்சிலரேட்டர் நம்ம யூஸ் பண்ணி இன்னும் ஸ்பீடாக போய் நம்மளோட டெஸ்டினேஷன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம ரீச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தான் நம்ம லைஃப்லையுமே நிறைய பிரேக்ஸ் நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். பேரண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல எல்லா இடத்துலையுமே நம்ம ப்ராக்ரஸில் இன்குவரிஸ் வந்துட்டே தான் இருக்குது. ஆனால் அந்த எல்லா இன்குவரிஸுமே நம்ம பாசிட்டிவாக எடுத்து நம்ம டிசையர் அப்படிங்கிற அந்த ஆக்சிலரேட்டரை யூஸ் பண்ணி சக்ஸஸ் அப்படிங்கிற அந்த டெஸ்டினேஷனை நம்ம கண்டிப்பாக ரீச் பண்ண முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், appreciate each break in your life and use them wisely. இதுதான் இந்த ஸ்டோரியோட மாரல். ஸோ நம்ம எல்லாருமே எல்லா பிரேக்ஸையுமே எல்லா இன்குவரிஸுமே நம்ம பாசிட்டிவாக எடுத்து நம்மளோட கோல் எந்த மாதிரி டேர்ன் ஆகி எந்த மாதிரி ரீச் ஆகணும் அப்படின்னு நம்ம திங்க் பண்ணி நம்ம லைஃப்பில் எப்போவுமே சக்ஸஸ் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம லைஃப்பில் முன்னேறணும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.